இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கொள்ளு பருப்பு, கொள்ளு ரசம், கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்க போறோம். இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம வீட்ல லஞ்ச் ரெசிபி. இந்த கொள்ளு வந்து கொள்ளு பருப்பாவோ ரசமாவோ இது நீங்க சேர்த்துறது வந்து உங்க உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப பேலன்ஸ்டா வச்சிருக்கும். நீங்க வந்து டயட் மெயின்டைன் பண்றீங்க, உங்க பாடி வெயிட்டை வந்து நீங்க பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. நீங்க வந்து கொள்ளு பருப்பு எந்த அளவுக்கு அதிகமா சேர்த்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்க பாடி வெயிட்டை வந்து உங்களால மெயின்டைன் பண்ண முடியும். இன்னைக்கு வந்து அந்த ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொள்ளு பருப்பு செய்யறதுக்கு வந்து பருப்பு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோங்க. அதுல இருந்து வந்து ரசம் வைக்கிறதுக்காக தண்ணியும் வந்து எடுத்து வச்சிட்டோம். இது வந்து புளியும் தக்காளியும் கரைச்சிட்டு அது கூட வந்து நம்ம இந்த கொள்ளு பருப்பு வேக வச்ச தண்ணியை வந்து எடுத்து வச்சிருக்கோங்க. இதில் தான் நம்ம இன்னைக்கு ரசம் வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துருங்க குக்கரில். இப்போ அடுத்தது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ கொள்ளு பருப்புக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்தியாச்சுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி மொட்டு மொட்டாவே சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா வணக்கிக்கலாங்க. அடுத்தது வந்து ஒரு 10 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்திருக்கோங்க. நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வணக்கிக்கலாங்க. இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் வணக்கினதுக்கு அப்புறமா வர கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க எண்ணெய் கூடயே. நாங்கள் வந்து பச்சை மிளகாய் போட்டு வணக்கிறோம். நீங்கள் வந்து வரமிளகாய் வேணாலும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொள்ளு பருப்பு கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறமா உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். நீங்கள் வந்து ஆட்டாங்கல்ல அரைக்கிறனால அரைச்சிக்கலாங்க. ஆனால் ஆட்டாங்கல்ல அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இது ஆறட்டுங்க, அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துடலாம். இந்த கொள்ளு பருப்புக்கு வந்து உங்களோட பாடியில் இருக்கிற கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிற தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதனால வந்து நீங்கள் கொள்ளு பருப்பு வந்து இந்த டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க வந்து அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ கொள்ளு பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. அடுத்தது வந்து ஒரு 5 பச்சை சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இனி தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியே இருக்குது. அதோட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப அரைவட்ட நைஸாக சட்னி மாதிரி இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துடலாங்க குறகுறப்பாகவே. ரசத்துக்கு வந்து நம்ம என்னென்ன இடித்து வச்சுருக்கோன்னு பார்த்துடலாங்க. சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலைங்க. மிளகும் பச்சை மிளகாயும் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு, அப்புறம் ஒரு 2 சின்ன வெங்காயங்க. இதெல்லாம் தான் நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கோம் ரசத்துக்கு. நம்ம எப்பயுமே வந்து பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாம் நம்ம நார்மலாக எல்லா ரசத்துக்குமே இடித்து போடுவோம். ஆனால் இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் இடித்து போட்டிங்கன்னா கொள்ளு ரசத்துக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ ரசத்துக்கு வந்து அதே கடாயிலேயே எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். இப்போ தாளிக்கிற கடுகு சேர்த்திடலாங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்து பூண்டும் சின்ன வெங்காயமும் தட்டி வச்சுருக்கோங்க, அது சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம தட்டி வச்சுருக்க சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலைங்க எல்லாமே சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க எண்ணெயில். அதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்க தண்ணி சேர்த்திடலாங்க. இதில் வந்து புளி, தக்காளி, நம்ம கொள்ளு வேக வச்சு எடுத்து வச்ச தண்ணிங்க, இதெல்லாம் தான் நம்ம ரசத்துக்கு எடுத்து வச்சுருந்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சளியெல்லாம் இருந்துச்சுன்னா கூட இந்த கொள்ளு ரசம் சேர்த்துனிங்கன்னா சளியை வந்து அப்படியே க்யூர் பண்ணிடும். ஸோ இந்த கொள்ளில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ ரசம் வந்து நுர கட்டிருச்சுங்க. இப்போ அப்படியே மேலே மல்லித்தலை தூவிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து கொள்ளு பருப்புக்கும் ரசத்துக்கும் ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்தது வந்து பிரிஞ்சால் ஃப்ரை செய்ய போகிறோம், கத்திரிக்காய் வறுவல். அதுக்கு வந்து இப்போ கடாய் காஞ்சிட்ருக்குங்க. கடாய் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திடலாங்க. இப்போ கத்திரிக்காய் வறுவலுக்கு கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ தாளிக்கிற கடுகு சேர்த்திடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. எண்ணெயில் ஒரு வணக்கிடலாங்க. அடுத்தது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க.
கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ் கத்திரிக்காயாக பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சால் செமையாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வணக்கி விட்டுடலாங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாங்க. அடுத்தது வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. உப்பு வந்து நம்ம பொடி உப்பு தான் சேர்த்திருக்கோம், வணங்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த கத்திரிக்காயை வந்து எண்ணெயிலே நல்லா வணக்குங்க, தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். உங்கள் கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயாக இருந்தால் எண்ணெயிலே நல்லா வணங்கிடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. இதை வந்து நீங்கள் ஒயிட் ரைஸுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட செமையாக இருக்கும். இல்லை ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் செமையாக இருக்குங்க. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்திடலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. கத்திரிக்காயோடு நல்லா கலங்கட்டும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அப்பப்போ நடுவில் எடுத்து ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம், அது நல்லா வேகட்டுங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாங்க, எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நமக்கு நல்லா வணங்கிருச்சுங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரிஞ்சால் வந்து நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு வந்து ஷாலோ ஃப்ரை போதும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேயே நிப்பாட்டிக்கலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறப்ப குட்டீஸ்க்குலாம் கத்திரிக்காய் பிடிக்காட்டி கூட இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிட்டுப்பாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு பிரிஞ்சால் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாங்க. இப்போ நம்ம எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம லஞ்ச் காம்போவில் வந்து என்னென்ன ரெடியாக இருக்குன்னு பார்த்துடலாம். வெள்ளை சாதம், கொள்ளு பருப்பு, இது வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திருக்கோங்க. நீங்கள் வந்து மஞ்சத்தூள் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் கலருக்காக தான் சேர்த்திருக்கோம். ஸோ கொள்ளு பருப்பு, கொள்ளு ரசம், கத்திரிக்காய் வறுவல், பீட்ரூட் பொரியல், நல்ல கெட்டி தயிர். இதுதாங்க இன்றைக்கி நம்மளோட லஞ்ச் காம்போ. ஸோ இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இப்போ நமக்கு வந்து சுட சுட சாதத்துக்கு அப்படியே கொள்ளு பருப்பு, கொள்ளு ரசம், கத்திரிக்காய் வறுவல், பீட்ரூட் பொரியல் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதான். இப்போ வந்து கொள்ளு பருப்போட டேஸ்ட் பண்ணிடலாம். கொள்ளு பருப்புக்கு வந்து கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சேர்த்தினீங்கன்னா. இப்போ நெய், கொள்ளு பருப்பு, சுட சுட சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றலாங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. நம்ம வந்து பச்சையா அரைச்ச அந்த சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கு, நல்லா காரசாரமா இருக்கு, நல்லா சுருக்குன்னு இருக்கு. நீங்க வந்து பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நீங்க வரமிளகாய் சேர்த்தனாலும் சேர்த்திக்கலாம், டேஸ்ட் செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இப்ப வந்து ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை சாப்பிட போறேன். கத்திரிக்காய் வந்து சூப்பரா ஃப்ரை ஆயிருக்குங்க, நல்லா டீப் ஃப்ரை ஆயிருக்கு. கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு, செம்ம டேஸ்டா இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் ஃப்ரை வந்து நீங்க ரச சாதம், தயிர் சாதம், இல்ல வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். இப்ப பீட்ரூட் பொரியல் சாப்பிட போறோம். பீட்ரூட்டோட இனிப்புக்கும் நம்ம போட்ட காரத்துக்கும் செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இப்ப வந்து கொள்ளு பருப்போட சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்தது ரசம் தான் சாப்பிட போறோம், கொள்ளு ரசம். இது வந்து உங்களுக்கு சளி எல்லாம் இருந்துச்சுன்னா கொள்ளு ரசம் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே கியூர் ஆயிருங்க. சளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வந்து டயட்லாம் மெயின்டைன் பண்றீங்க, உங்க பாடி வெயிட்லாம் குறைக்கணும் அப்படின்னா அதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப ரசத்தோட ஒரு வாய் சாப்பிட்டுலாங்க. ரசமும் சூப்பரா இருக்குங்க. அந்த கொள்ளோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா ரசத்துல கிடைச்சிருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. இப்ப இந்த ரசத்துக்கு வந்து நம்ம பிரிஞ்சால் ஃப்ரை வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. சூப்பரா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்ப அடுத்து தயிர் வச்சு சாப்பிட்டா நம்மளோட லஞ்ச் சூப்பரா முடிஞ்சு. இந்த லஞ்ச் ரெசிபி வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சு அப்படிங்கறத எங்க கூட ஷேர் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்தியான லஞ்ச் ரெசிபி. இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்ல தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா, பை பை.